ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ காலன் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, சுராஜில் 735 FE எடுத்து வந்திருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்கன்னா 2004 மாடலு. கஸ்டமர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2,40,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பின்னாடி 2 டயருமே ரீட்டேல் டயர் போட்டிருக்காங்க. முன்னாடி டயர் நல்லாயிருக்கு. கஸ்டமர் சொல்கிறது வண்டி இன்ஜின் மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு 2,40,000. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜின்லாம் தெளிவாக இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.